கிரேஸ் டபனக்கல் அப்போஸ்டலிக் சர்ச் உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம் புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆகாத சுபாவங்கள் மாறும். இன்றைய தியான வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா? தியானம். அவன் ஒரு நல்ல மனுஷன், ஆனால் அவனுடைய வாய் சரியில்லை என்று மனிதர்கள் சிலரை குறித்து கூறுவதை கேட்டிருக்கின்றோம். தேவ பிள்ளைகள் மத்தியிலும் இவ்வண்ணமாக சில விசுவாசிகள் இருப்பதை காணலாம். நாம் எல்லோரும் அநேக விடயங்களில் தவறுகின்றோம். ஒருவன் சொல் தவறாதவன் ஆனால் அவன் பூரண புருஷனும் தன் சரீரம் முழுவதையும் கடிவாளத்தினாலே அடக்கிக் கொள்ளக்கூடியவனுமாயிருக்கிறான். பாருங்கள், குதிரைகள் நமக்கு கீழ்ப்படியும் படிக்கு அவைகளின் வாய்களில் கடிவாளம் போட்டு அவைகளுடைய முழு சரீரத்தையும் திருப்பி நடத்துகின்றோம். கப்பல்களையும் பாருங்கள், அவை மகா பெரியவைகளாயிருந்தாலும் கடுங்காற்றுக்களால் அடிபட்டாலும் அவைகளை நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்திற்கு நேராக மிகவும் சிறிதான சுக்கானாலே திருப்பப்படும். அப்படியே நாவானதும் சிறிய அவயவமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும். பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்தி விடுகின்றது. நாவினாலே நாம் பிதாவாகிய தேவனை துதிக்கின்றோம், தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷரை அதனாலே சபிக்கின்றோம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படுகிறது. என் சகோதரரே, இப்படி இருக்கலாகாது என்று பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கின்றோம். நாம் பற்பல காரியங்களை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்கின்றோம். அவைகளில் ஏறத்தாழ யாவும் இந்த உலக வாழ்க்கைக்கும் சரீரத்திற்கும் உரியதாகவே இருக்கின்றது. சில வேளைகளிலே அவைகளை பெற்றுக் கொள்ளும்படிக்கு விசுவாசிகள் உபவாசித்து ஜெபிக்கின்றார்கள். தேவ சமூகத்திலே பொருத்தனைகளை செய்து வாஞ்சித்த காரியங்கள் வாய்க்கும் போது பொருத்தனைகளை குறித்த காலத்தில் நிறைவேற்றி பெருந்தொகையான காணிக்கைகளையும் கொடுக்கின்றார்கள். அழிந்து போகும் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக அப்படி செய்தால் அழியாத பரலோக வாழ்விற்காக நாம் எவ்வளவு அதிகமாக வாஞ்சிக்க வேண்டும்? நாவடக்கத்திற்காக ஜெபியுங்கள். கோப சுபாவங்கள் நீங்க வேண்டுதல் செய்யுங்கள். மறைவான பாவங்கள் நீங்க விண்ணப்பம் பண்ணுங்கள். ஊக்கத்தோடு கேளுங்கள். பரமபிதா நிச்சயமாக பதில் அளிப்பார். ஜெபம் செய்வோம். பரலோக தகப்பனே, ஆண்டாண்டு காலமாக என்னுள் மறைந்திருக்கும் ஆகாத சுபாவங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். அவை யாவற்றையும் நான் மேற்கொள்ளும் படிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.